வெளிநாட்டு மாப்பிள்ளைக்கு ஒரு பொண்ணு கட்டினா வெளிநாட்டு மாப்பிள்ளைய திருமணம் செஞ்சுக்கிட்டா இந்த சமூகத்தில் எவ்வளவு இழுக்கு என்பதை சமீபத்தில் இணையதளத்தின் வழியாக மிகச்சிறந்த ஒரு புது கவிஞனாக வெளியிட்ட அந்த கவிதையை மட்டும் பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். உழுதவன் கணக்கு பார்த்தா உழவு கூட மிஞ்சாதுன்னு புழுவிய தட்டிட்டு புறப்புடுறேன் வெளிநாடுன்னு சொன்னீங்க. கூழோ கஞ்சியோ கூடு இருப்பவனு நான் அழுவேன், அழுகைய நிறுத்துக்குள்ளேன்னு அடுக்குனிய வசனத்தை 100 தின மத்தியில மொத்த வீடு ஒண்ணு கட்டணும், பக்கத்துல படகு காரு ஒண்ணு நிக்கணும், உனக்கு 100 பவனோட ஓடி வரேன் பாருக்குள்ளேன்னு சொல்லிட்டு புறப்பட்டீங்க. ஏன் தர ஏ ராசா நீங்க ஏரோப்ளேன்ல பறக்கையில என் மனசு தரையில கடந்து தவிக்குது மனசு. இங்க மாட்டு சாணத்தை கூட தேய்ச்சி கழுவ மனசு ஒப்பாதவன் அங்க கக்கூசு கழுவுறேன்னு கண்ணீர் விட்டீங்க, அங்க கக்கூசு கழுவுறேன்னு கண்ணீர் விட்டீங்க. நீ ஆசை வச்சானே நீங்க அனுப்பின காசுல ஊரு எல்லையில ஒரு காணி நிலம் வாங்கி தேரோடு இடைவெளியில தென்னநூறு நட்டுப்புட்டேன், தேரோடு இடைவெளியில தென்னநூறு நட்டுப்புட்டேன். வந்து பாரியான்னு சொன்னா அது கூறு கட்டவளே வீடு ஒண்ணு கட்டிடின்னு சொன்னீங்க. வீடு கட்டி விளக்கேத்தி கண்ணு வீட்டு நான் காத்திருக்க பச்சை பிள்ளையா தெரிஞ்ச தென்னம்பிள்ளையெல்லாம் இன்னைக்கு 10 கொலை தள்ளி நிக்குதையா. என்னை பத்தி நினைக்கையில என் ஈரக்கோளை நடுங்குதையா. ஏன் ஆசை மச்சானே நீங்க வந்துட்டீங்கன்னு ஏரோப்ளேன் வந்துருச்சுன்னு சொந்தக்காரங்கள்லாம் சந்தோஷமா நின்றுகிட்டு இருக்காங்க. எனக்கு திக்கு திக்கு நடுக்குது என் மனசு. இளமையை விட்டுவிட்டு 100 பவுன் பீரோயில பத்திரமா தூங்குது. மெத்த வீடும் கட்டியாச்சு, தென்னந்தோப்பு பக்கத்துல படகு காரம் நிக்குது. இளமைய விட்டுவிட்டு சந்தோஷத்தை விட்டுவிட்டு இதெல்லாம் என்னத்துக்குன்னு அழுகி நிற்கும் போது அத்தா நான் வந்துட்டேன் தேன்மொழின்னு ஆறுதல் சொன்னீங்க. என் ஆசை மச்சானே வந்த அடுத்த நாளே கடற்கறக்க போறோம் பிள்ளைன்னு சொல்லிட்டு போனீங்களே. தூரதேசம் போனவரே தூரதேசம் போனவரே தூரதேசம் போனவரே எனக்கு தூரம் இன்னும் நாளாச்சு, எனக்கு தூரம் இன்னும் நாளாச்சு. என் ஆசை மச்சானே கடற்கறக்க போறோம்னு சொல்றியே என் கருப்பை செத்து நாளாச்சு, என் கருப்பை செத்து நாளாச்சு. இந்த கதையை நான் யாருகிட்ட சொல்லியல. என்னாட்டம் பொண்டுகளா என்னாட்டம் பொண்டுகளா இனியாச்சும் பொல்லாத சீமைக்கு பொண்டாட்டியா போறதுக்கு ஒரு நாள் வாக்கப்படாதீங்கன்னு ஒரு புது கவிஞன் முடிக்கின்றான்.